படைப்பரங்கத்தில் இன்று கவியரங்கம். கவிதைகளை எழுதி வழங்குகிறார் முனைவர் ச. ஜவஹர்லால் அவர்கள். மழை இல்லையே என ஏங்கி தெய்வங்களை எல்லாம் வேண்டினோம். வந்தது பெருமழை. பார்க்குமிடமெல்லாம் மழை வெள்ளம். ஏரிகள் உடைப்பு, மக்கள் வீட்டுக்குள்ளேயே சிறைப்பிடிப்பு. வேண்டி தவங்கிடந்த நாமே போதுமடா சாமி என்கிறோம். எதுவும் அளவுக்கு மீறினால் போதுமடா சாமி, வான்மழை வேண்டியே தவங்கிடந்தோம். வயல் வரப்பெல்லாம் காய்ந்திட நொந்திருந்தோம். ஏன் வரவில்லை என தெரியவில்லை. இங்கே எம் இடர் தீர்க என வேண்டி நின்றோம். வந்தது பெருமழை நாட்டினிலே, எங்கள் மனம் மகிழ்வடைந்தது குதித்து நின்றோம். வந்ததோர் பெருமழை நிற்கவில்லை. அந்த வானெல்லாம் பொத்தலோ என திகைத்தோம். இடலாம் வெள்ளமே புகுந்தனவே, வயல் வெளியெல்லாம் நீரினுள் மிதந்தனவே. வீடுகள் விட்டு வெளிவரவே எந்த மனிதரும் துணிந்திட வழியில்லையே. வராது வாட்டிய வான்மழைதான் இன்று வந்து பொழிந்துமே வாட்டிடுதே. தராத வரத்தினை தந்து விட்டே, அதை தட்டி பறித்ததே மழை வெள்ளம். ஏரிகள் எல்லாம் உடைந்தனவாம், அங்கே எழுந்து பொங்கி வரும் வெள்ளம். ஊர்களை எல்லாம் விழுங்கினவாம், உண்ண உணவும் கிடைக்கா நிலை கண்டோம். போதுமே நிறுத்தென புலம்புகின்றோம், அந்த பொல்லா வர்ணனை வேண்டுகின்றோம். நாதியே இன்றி நலிந்திடுவோர் தொகை நாட்டில் பெருகிடக் காணுகின்றோம். இட்டையே நீருக்கு அழித்து விட்டே, நீந்தி வெறுங்கை உடன் வந்து அலறுகின்றார். நாட்டையே காப்பதாய் வந்தவர்கள் இந்த நடப்பினை மாற்றவே வேண்டுகின்றோம். போதுமடா சாமி என கையெடுத்தே அந்த புண்ணிய பரம்பொருள் வேண்டுகின்றோம். போதுமடா எம்மை வதைத்ததெல்லாம் இந்த பூமியை காய்ந்திடச் செய்திடுவாய். உலக இயக்க ஆதாரமே கதிரவன்தானே. பூக்கள் மலரவும், மரங்கள் துளிர்க்கவும், பயிர்கள் வளரவும், உயிர்கள் வாழவும் பணி செய்யும் ஒன்று கதிரவன்தானே. கதிரவன் சோலை மலர் இதழ் சிரித்திட தீண்டி ஓர் சித்திரம் படைத்து நிற்பாய். காலை நனைந்துமே நீள விரிந்தொழில் கூந்தலை மின்ன வைப்பாய். நீலக் கடல் அவள் முயக்கினை விட்டுமே நிமிர்ந்து ஒளி பயணம் செய்வாய். கோல கதிரொளி வண்ணச் சிதறலில் குவலையும் குளிக்கச் செய்வாய். செஞ்சுடர் கதிரவன் உன்னையே நாளும் என் சிந்தையில் நிறுத்தி வைத்தால், வஞ்சக பேய்களும் சஞ்சல புதர்களும் வேருடன் எரிந்திடாதா. நெஞ்சுளே இருளினை நிறைத்திடும் ஆணவம் நிச்சயம் பொடிபடாதா. கெஞ்சுவோம் உன்னையே, கொஞ்சுவோம் எம்முளே, கதிரொளி பாய்ச்சி நிற்பாய். உன்றன் அருளொளி மட்டும் இங்கு இளையனில் உலகம் ஓர் இருட்கிடங்கே. உன்றன் கதிர் கரத் தழுவலே இலை எனில் உயிரெல்லாம் பிணக்குவிப்பே. உன்றன் கதிரொளி சேர்க்கையே இலை எனில் ஒரு பயிர் பச்சையுண்டா. உன்றன் பெருமைகள் உரைத்திட தீருமா, உளத்தினில் ஒளிருவாயே. உச்சி புழுக்களும் பறவையும் மிருகமும் மனிதனும் யாரும் உன்றன் ஆட்சியின் குடிகளே. புரட்சி என்று உனக்கு எதிர் அருந்திய காட்சியுண்டா. ஆட்சியை மாலையில் மதியனுக்கு அளிக்கிறாய், அகத்தினில் வருத்தமில்லை. ஆட்சியை மறுபடி காலையில் பறிக்கிறாய், ஆர்ப்பரிப்பு ஏதுமில்லை. இயற்கை நிகழ்வுகளிலிருந்து நாம் எத்தனையோ பாடங்கள் கற்றுக்கொள்ளலாம். அறிவு முதிர்ந்த சான்றோர்கள் கூறும் அறிவுரைகள் போலவே அவைகள் கூறிக்கொண்டுதான் உள்ளன. நாம் தாம் கற்றுக்கொள்வதில்லை. பாடம் படிப்போமே. காலை வானம் கிழிகிறது, வெள்ளி கதிரும் விண்ணில் எழுகிறது. காலை எழுவீர், பணி செய்வீர், உங்கள் கடமை புரிவீர் என்கிறது. பறவை கூட்டம் பறக்கிறது, கூட்டாய் பாறை அளக்கப் போகிறது. உறவை கூட்டி உயர்ந்திடுவீர், உலகம் உங்கள் கையில் என்கிறது.
அலைதான் வந்து மீழ்கிறது, நந்தம் அடியை அளந்து செல்கிறது. களைப்பை மறப்பே தொடர்ந்திடுவீர், வெற்றி காலின் அடியில் என்கிறது. சின்ன சிட்டு பறக்கிறது, எங்கும் துள்ளி துள்ளி திரிகிறது. எண்ணம் செயலில் சுறுசுறுப்பே, என்றும் ஈட்டும் நலங்கள் என்கிறது. இயற்கை விலங்கு எல்லாமும் நமக்கே ஏதோ பாடம் தருகிறது. மயக்கம் நிறைந்த மனிதர்தாம் அதை மனதிற் கொள்ள மறுக்கின்றோம். ஒரு கவிஞனுக்கு அவன் காணும் காட்சிகளிலெல்லாம் ஓர் அழகு தென்படும். சாதாரண கண்கள் காணாத காட்சிகளை எல்லாம் கவிதை கண்கள் கண்டு கூத்தாடி கவிதை புனையும். அழகென்னும் தெய்வம் பூத்திருக்கும் மலர் அசைவில், கீழே வானில் புலர்ந்திருக்கும் கதிரொளியில், மாலை வாசல் காத்திருக்கும் கண் அசைவில், தலையை தூக்கி கவிழ்ந்திருக்கும் சேய் அசைவில், நேர்க்குடத்தை சேர்த்திருக்கும் இடுப்பு அசைவில், தெரித்த நீரில் திளைத்திருக்கும் உடல் அசைவில், கவிதை சிந்தி ஆத்திருக்கும் பெண் அசைவில் மனம் கொடுத்தேன், அழகென்னும் தெய்வத்தின் அடிமையானேன். காலை இளம் கதிரவனை எழுப்பும் சேவர் கரகரத்த குரலினிலே அழகைக் கண்டேன். சோலை இளம் தளிரினையே ஆட்டி வைக்கும் சுகமான தென்றலிலே அழகைக் கண்டேன். காளை இன திமிர் நடையில், அதை நடத்தும் கட்டுறுதி தோள் அசைவில் அழகைக் கண்டேன். மாலை வரும் புள்ளினத்தின் வரிசை தன்னில் மயக்குகிற அழகென்னும் தெய்வம் கண்டேன். மலை மீது கொஞ்சமிளம் பசுமை, அங்கே மலர் மாலை என வீழும் அருவி, ஓடி மலை அளக்கும் மான் கூட்ட அருமை, ஆளை மயக்குகிற காட்டு மர இசைகள் என்றே மலையெல்லாம் அழகு கொஞ்சி நிற்பதால் தான் மனம் மகிழ தமிழ் முருகன் மலையை கொண்டார். மலை கண்டு குடிகொண்டு வாழும் அந்த மலை குழுந்தில் அழகென்னும் முழுமை கண்டேன். தெய்வத்தை காணவெனில் தூய்மை கொஞ்சி திகழ்கின்ற மனம் வேண்டும். அதுபோலத்தான் தெய்வம் எனும் அழகினையே காண வேண்டின் செப்பமுற்ற கவிதை மனம் வேண்டும். அந்த தெய்வத்தை கண்டுணர பழகிவிட்டால் தெருவெல்லாம் அழகு நடம் எழிரும். அந்த தெய்வ மனம் கவிதை உளம் கொண்டவன் நான், தெய்வம் எனும் அழகிற்கே அடிமையானே. வாய்ப்படைத்த நாம் தாம் பேச வேண்டுமா? நாம் அன்றாடம் கண்டு பயன் கொள்ளும் பொருட்கள், வண்ணங்கள் இவை வாய்த்திருந்து பேசினால்? இதோ செம்மை நிறம் பேசுகிறது. செம்மை நிறம் பேசுகிறது. காலை இளம் கதிர் வரவில் தோன்றி நிற்பே, கடு வெப்பம் பொழிந்து விட்டே ஓய்வு கொள்ளும் வேளையிலே கதிரோனை தழுவி மேற்கே விடை கொடுப்பே. பறந்திருக்கும் கடலும் வானும் மாலையிலே தழுவுங்கால் சிலிர்த்திருப்பேன். முழு மதிக்கு கட்டியந்தான் கூறிச் செல்வேன். மாலை மலர் அல்லிக்கு வண்ணம் சேர்ப்பேன். மாண்புடைய திரு அமரும் மலராய் நிற்பேன். சிவன் வண்ணம் நானேதான், நெற்றிக்கண்ணின் தீ வண்ணம் நானேதான், முருகன் என்னும் அவன் வண்ணம் நானேதான், திருமகள்தன் அழகு வண்ணம் நானேதான். கடவுளர்க்கே எவன் வந்தே வேள்வியினை செய்திட்டாலும் எரிகின்ற தீ நாக்காய் நான் இருப்பேன். தவம் செய்வார் புகழ் சொல்லும் நாவாய் நீழ்வேன். தலத்தில் உயர் செம்மை என திகழ்வேன் நானே. பாஞ்சாலி ஆடைபறி போன போது பாவை அவள் கண்ணில் தீயாக நின்றேன். ஆம் செயலை பார்த்து உணர்வை இழந்திருந்த அவருள்ளே இரத்தம் என கொதித்திருந்தேன். பாஞ்சாலி சபதத்தை நிறைவு செய்ய போரிட்ட களத்தினிலே பிறந்த பாச வாஞ்சையெல்லாம் அழித்திட்டே பாரதத்தை வரும் குருதியால் மூடி நின்றிருந்தேன். தெய்வ மகள் சீதையினை சிறையெடுத்த தீயோனை அழிப்பதற்காய் நடந்த போரில் வையகத்தை இரத்தம் என நான் போர்த்திட்டேன். வளர்த்து விட்டேன் அறம், தீமை அழித்து நின்றேன். ஐயையோ, அவளை தீயாக நின்றே அணைத்திட்டேன். அவள் என்னுள் இறங்கும் போது பொய் இல்லை, என் நிறமே மங்கக் கண்டேன்.
புதுப்பொலிவை நான் பெற்றே திகழ்ந்து நின்றேன். மலர்கள் மலர்கின்றன, மணக்கின்றன. அவற்றை நாம் பயன் கொள்ள தவறுவதில்லை. நறுமண மலர்களை மங்கையர் கூந்தலிலும், தூய மலர்கள் இறைவன் திருவடிகளிலும் சேர்ந்து சிறப்பு பெறுகின்றன. மலர் மலர் என்கிறோமே, அந்த பெண்களின் நிலை இதோ ஓர் ஏழை மலர். ஒரு மலரின் புலம்பல். காலை ஒளியனில் கண் விழிப்பேன், செய்யும் கடமை உணர்வினில் தினம் குளிப்பேன். மாலை மயங்களில் மயங்கி நிற்பேன், எனக்கும் மாலை வரும் என காத்திருப்பேன். மனம் என பண்புகள் வீசி நிற்பேன், வரும் மற்றவர் முன் மனம் கூசி நிற்பேன். குணம் எனும் நான்குமே கொண்டிருப்பேன், என்னை கொள்பவர் வரவினை பார்த்திருப்பேன். கல்வி நலத்தினில் பூத்திருப்பேன், நல்ல கலைகளின் பெருநலம் சேர்த்திருப்பேன். சொல்லின் வளத்தில் சிறந்திருப்பேன், என்னை சேர்பவர்க்காய் உளம் திறந்திருப்பேன். வருபவர் மலரினை பார்க்கவில்லை, தூய மனம் நலம் பார்த்து என்னை சேர்க்கவில்லை. தரும் பொருள் வளத்தினை கேட்டு நின்றார், அந்த தன்னல செயல் என்னை வாட்டி நிற்கும். எனக்கொரு விடியலும் வந்திடுமா, வாழ்க்கை இனிமையும் நன்மையும் தந்திடுமா. மணக்கிற மலர் மனம் நாடி வந்தே, என்னை மணக்கிற ஆண்மையும் சேர்ந்திடுமா. கண்கள் இருப்பதை பார்க்கத்தானே. பார்க்கும் கண்கள் எவற்றையெல்லாம் காண்கின்றன. பார்வையில் பட்டு மனதில் பதியும் எல்லாமே நல்லவையாகவா உள்ளன? எனவேதான் வாழ்ந்துணர்ந்த பெரியோர் சிலவற்றை பார்க்காதே என்கின்றனர். பார்க்காதே. வண்ணத்து பறவைகள் விளையாடும் பூங்காவில் எண்ணத்தில் இளைய மகன் என்ன செய்திடுவான்? வண்ணத்தை பார்ப்பான், வடிவழகை தான் பார்ப்பான், எண்ணத்தில் அழியாத கோலங்கள் வரைந்திடுவான். பார்வையே தீனியென பருவம் வளர்கையிலே, பார்க்காதே எனச் சொன்னால் பாவம் பிறக்காதா? அன்பு கை அணைப்பில் அருமை மனைவி வர, இன்பமுடன் கடைத்தெரு எல்லாம் அளக்கின்றான். நடமாடும் பாவையர்தம் நளினம் மெருகேறி, இடை அசைவில் இனியதொரு நாடகம் நடக்கிறது. கை அணைப்பில் மனைவி, கண் வலையில் கயல் மீன்கள். ஐயோ பாவம், இவன் அகத்தில் ஒரு மீன் குப்பம். பார்வையிலே ஏதோ ஏக்கம் தீர்ப்பவனை பார்க்காதே எனச் சொன்னால் பாவம் பிறக்காதா? மிதிலை பெருநகர வீதியிலே காலை வர, மெதுவாக சானகி மை விழியால் பார்க்கின்றாள். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினாள். கண் இணை ஒன்றை ஒன்று கவ்வி பின்னியது. இலங்கை வீழ்ச்சி காவியமே இங்கே வீதியில் கலந்த பார்வையில் தான் கருக்கொண்டு மலர்ந்தது. பார்க்காதே என்று அந்த பார்வையை தடுத்திருந்தால் போர்க்கதையின் போக்கே வேறாகி இருக்காதா? வஞ்சத்தை பார்க்காதே, பிறர் வாழ பொறுக்காத நெஞ்சத்தை பார்க்காதே, நினைப்பே தவறான பொல்லாரை பார்க்காதே, பிறர்க்கே உதவும் மனம் இல்லாரை பார்க்காதே, இனிய வார்த்தைகள் சொல்லாரை பார்க்காதே, நன்மை தரும் நூல்கள் கல்லாரை பார்க்காதே, கயமை செய்து உலகில் வாழ்வாரை பார்க்காதே, வாழ முயலாமல் தாழ்வாரை பார்க்காதே, கருக்கரை பார்க்காதே. கூனியை பார்க்காதே, கோசலையை பார்த்துக்கொள். நானிலத்தில் கூனிகள் நடமிடாது பார்த்துக்கொள். என்னை பார்க்காதே, என் கவிதை பார்த்துக்கொள். விண்ணை பார்த்து மன விரிவை ஆக்கிக்கொள்.